ஹலோ வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், வெல்கம் டு தமிழ் க்ளோரி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனால் போக்கிமான் ஜோனி சீரிஸ் எபிசோட் நம்பர் 3 தான். முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறேன், ஆஷும் கோவும் ப்ளஸ் சீரிஸ் லேபில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கோ வந்து சொல்கிறேன் அலாரம் அடிக்க ஆஷுன்னொன்னே அங்கே மிஸ்டர் மைம் வந்து 2 பேரையும் எழுப்பி விடுது. அதுக்கடுத்து எல்லோரும் ரெடியாகி சாப்பிட போயிட்டுருக்காங்க. அப்போ கோ சொல்கிறேன் இதெல்லாம் ப்ரொஃபஸர் சரீஸோட அசிஸ்டண்ட்டுக்காக ஸ்பெஷலாக செய்யப்பட்டதுன்னொன்னே அங்கே ப்ரொஃபஸர் சரீஸ் வராரு. வந்து அங்கே அவர் பொண்ணு வரா. அப்போ அவள் போக்கிமான் யான்மை இருக்குது, போக்கிமான் ஃபுட்டும் தனியும் வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு அடுத்து இவங்களும் வாங்க நம்மளும் மெயின் சர்ச் லேபுக்கு போகணுன்ட்டு போகிறாங்க. அப்போ அங்கே ப்ரொஃபஸர் சரீஸோட ஒரே ஒரு அசிஸ்டண்ட் தான் இருக்காங்க. இன்னொருத்தங்க பின்னாடி டிராஃபிக் மாட்டிக்கிட்டேன் இல்லை குடுக்கலும் ஓடி வந்திருக்காங்க. அடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐவர்சார் கும்பல் மொத்த ஊரில் இருக்கிறது எங்கேயோ போகுதுங்க. அங்கே போய் பாருங்கன்னொன்னே ப்ளஸ் சரி சொல்கிறேன் ஆஷ் வந்துட்டு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கான்ட்டு அவர் ஸ்மார்ட் ஃபோன் எடுத்து கொடுத்துட்டு 2 ரோட்டானு அதுக்குள்ளே விட்டு அதை ஒரு போக்கி டாக்ஸை மாற்றிட்டாரு. அதுக்கு அடுத்த இந்த சீரீஸில் முறையே இப்போ தான் டீம் ராக்கெட் என்ட்ரி ஆகுறாங்க. அவங்களோட லீடர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. டீம் ராக்கெட் அவங்க லீடர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. அதுக்கடுத்து மொத்த டவுன்லேயும் ஐவர்சார் மட்டும்தான் இருக்குது. ஐவர்சார் புல்பசார் மட்டும்தான். அடுத்து ஒரு ஆஃபீஸர் ஜேர்னி காட்டுறாங்க. ஐபேடில் 3 டீம் ராக்கெட், அதாவது நம்ம டீம் ராக்கெட்டோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. அப்போ தான் கோ ஃபஸ்ட் டைமாக டீம் ராக்கெட்டை பார்க்குறான். அடுத்து பிகாச்சு அங்கே வந்து ஒரு சந்துக்குள்ளே போகுது. அங்கே ஐவர்சார் அந்த சந்தை உடைக்க பார்க்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஆஷ் வந்து நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு கோத்தை அடுத்து அதெல்லாம் வேண்டாம், அது மேலே அட்டாக் பண்ணுறோன்னே அப்படியே பண்ணிவிட்டு அடுத்து லைட்டாக சண்டை போடுறாங்க. அடுத்து ஐவர்சார் வந்து ஒயின் விப்பை பயன்படுத்தி அங்கேருந்து தப்பிச்சு போகுது. அடுத்து இவங்க 2 பேரும் சேர்ந்து மேலே ஏறி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவர் காமிக்காங்க. அங்கே ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு புது கன்ஸ்ட்ரக்டிங் ஜிம்னு அங்கே போகிறாங்க. அங்கே எல்லா புல்பாஸ் ஐவர்சாரும் அங்கே தான் இருக்குது. அடுத்து 2 பேர் ஹெல்ப் பண்ணி மேலே ஏறி உச்சிக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்க எல்லோரும் மேலே போய் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி ஐவர்சாரோட ஸ்வீட் சேர்ந்து அவங்கள அப்படியே இழுத்துட்டு போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா புல்பாஸாரும் அதே இடத்துக்கு தான் வருது. ஆஷும் கோவும் உச்சிக்கு போய் பார்த்தா ஐவர்சார் புல்பாஸாக நிறையா இருக்குது. அடுத்து எல்லாமே பார்த்திங்கன்னா சன்பாத் எடுக்க. நம்ம ஆஷை பற்றி உங்களுக்கு தெரியும், அவள் உடனே ஐவர்சார் மாதிரியே மிமிக் பண்ணி கீழே போய் படுத்துகிறான். கோவுக்கு அது ஃபஸ்ட்டு பிடிக்காமல் இருந்துச்சு. அடுத்து அது அவனை சார்ந்து படுத்திக்கிட்டுறான். அப்போ ஐவர்சார் எல்லாமே வினாசாக ஒரு மாறிட்டுருக்கு. அந்த டைம் பார்த்து நம்ம டீம் ராக்கெட் கேங்கு உள்ளே பூந்து மொத்தத்தையும் வழக்கம் போல் குழப்புது. அதாவது நெட்டை போட்டு ஐவர்சார் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு கீழே ஆஷு கீழே கொண்டு வந்துடுறான். அப்போ டீம் ராக்கெட்லேருந்து ஒரு மிஷின் வருது, உங்களோட வெப்பன் தயாரினோடனே அதில் டீம் ராக்கெட் பால்ஸ் இருக்குது. அதை தூக்கி போட்டோன்னா ஜெஸிக்கு கேட்டஸ் கிடைக்கும், ஜேம்ஸுக்கு டயரண்ட் கிடைக்கும். 2 பேர் பவர்ஃபுல் போக்கிமான். ஆஷ்கிட்ட பீக்காச்சு மட்டும் தான் இருக்குது, கோட்ட ஸ்டார்டர் போக்கிமான் இல்லை. ஆஷ் கஷ்டப்பட்டு பேட்டில் பண்ணுறா. கோவுக்கு அது ரொம்ப பிடிச்சி போகிறது. அடுத்து அங்கிட்டிருந்து ஐவர்சார் எல்லாமே சேர்ந்து சோலா பீமை டயரண்ட் மேலேயும் கேட்டஸ் மேலேயும் பயன்படுத்துது. கேட்டஸும் பதிலுக்கு ஹைப்பர் பீமை பயன்படுத்துதுங்க. அடுத்த ஆஷ் முன்னாடி போய் நின்றுட்டு பிக்காச்சு இதை முடிக்க வேண்டிய டைம்ட்டு தண்டர் போல்ட்டை பயன்படுத்தி வழக்கம் போல் டீம் ராக்கெட்டை பறக்க விட்டுறான். அதுக்கடுத்து ஐவர்சார் எல்லாமே வினாசாரை ஒரு மாதிரி இதுங்க. அடுத்து புல்பசார் எல்லாமே ஐவர்சார் ஒரு மாதிரி இதுங்க. அடுத்து அதுங்க ஒரு ஸ்வீட் சென்டர் விட்டோன்னே எல்லா ஃப்ளவர்ஸும் பூக்குது. அடுத்து அங்கே ப்ரொஃபஸர் சரீஸ் லேபுக்கு வந்து அவங்க எடுத்த டீட்டெயில்ஸ்லாம் காமிக்காங்க. அப்போ ப்ரொஃபஸர் சரீஸோட பொண்ணு வாரா. அவள் வந்து ரொம்ப என்னென்னா அவள் ஸ்கூலில் வந்து ஃப்ளவர் கார்டனிங் வேலை பார்க்க. அப்போ பார்த்தா அங்கே எல்லா பூவும் டக்குன்னு பூத்தோன்னே அவள் வர லேட் ஆகிட்டா. அப்போ ஆஷும் கோவும் ரொம்ப சிரிக்காங்க. ஏன்னா அந்த எதுக்கு அவள் லேட்டாக வந்தானே அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ அவங்க ரொம்ப சிரிச்சிட்ருக்காங்க. இதோட எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்க தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கீழே உங்களுக்கு எந்த வீடியோ போடணுன்னாலும் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை நான் சீக்கிரமாக போடுவேன்.
சரி, அடுத்த சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். லெட்ஸ் see you. பாய்.